வணக்கம் கற்றதறிவு நெஞ்சங்களே. நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சளி பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா இப்போ கிளைமேட் அடிக்கடி சேஞ்ச் ஆகுது. ஏன்னா பகலில் வெயில் காய்ஞ்சாலும் ஈவினிங்கில் மழை வருது. அப்புறம் ஒரு சில பேருக்கு தண்ணி மாற்றி குடிக்கும் போதெல்லாம் சளி பிடிக்குது. அதுக்கு ஒரு நல்ல மருந்து தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா, தூதுவளை. கிராமத்தில் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இதில் நிறைய முள் இருக்கும், அதனால் பார்த்து தான் கட் பண்ணணும். அதனால் சிசர் அந்த மாதிரி ஏதாவது வச்சு கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இது முள்ளோடையே தான் இருக்கணும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த முள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிடுவாங்க. நான் ஆக்சுவலாக அது க்ளீன் பண்ணால் தான் அதோட சளியை ஃபுல்லாக அறுத்துட்டு வரும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கழுவி எடுத்துட்டேன். இப்போ கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி, ஒரு 3 காஞ்ச மிளகாய், ஒரு 5 பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் கொஞ்சமாக மிளகு, கொஞ்சம் சீரகம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்க தூதுவளை இலையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா சுருண்டு வரணும், வதங்கி வந்துடும். அப்படியே நல்லா சுருண்டு வதங்கி வந்துடும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. பார்த்திங்கன்னா சளி பிரச்சனைகள்லாம் இது ஒரு நல்ல ஒரு மருந்தாகவே இருக்கிறதுனால நம்ம வாரத்தில் ஒரு 2 நாள் கூட இதை சாப்பிட்லாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்கணும். நல்லா ஆற விட்டு அரைச்சி எடுங்க. அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பரான தூதுவளை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாதத்துக்கு கூட சாப்பிட்லாம், இல்லை வெறுமனே கூட சாப்பாட்டுக்கு துவையலாக வச்சு கூட சாப்பிட்லாம். உண்மையிலே இதோட டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். மருந்தாச்சு, இதை டேஸ்ட் இருக்காதுன்னு நினைக்கலாம். ஆனால் இது எல்லாமே நம்ம போட்டுக்கிறதுனால உண்மையிலே டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.